அபினம் டிபெண்டன் ஹி சட்டங்கி பக்தி யோகா விவசனா சமன்விதம் டிவோட்டட் டு பக்தி யோகா ட்ரான்ஸ்லேஷன். Whatever work is done here in this life for the satisfaction of the wisdom of the Lord is called Bhakti Yoga, a transcendental loving service to the Lord. And what is called knowledge became a concomitant factor for both. The general and popular notion is that by discharging pretty work in terms of the direction of the scripture, one becomes perfectly able to acquire the transcendental knowledge for spiritual realization. Bhakti Yoga is considered by some to be another form of karma. But actually, Bhakti Yoga is above both karma and jnana. Bhakti Yoga is independent of jnana or karma. On the other hand, jnana and karma are dependent on Bhakti Yoga. This Kriya Yoga or Karma Yoga, as recommended by Sri Narada to Vyas, is specially recommended because the principle is to satisfy the Lord. The Lord does not want His Son, the living beings, to suffer the threefold of misery of life. He desires that all of them come to Him and live with Him. But going back to Godhead means that one must purify himself from the material infections. When work is performed, therefore, to satisfy the Lord, the performer became gradually purified from the material affection. The purification means attainment of spiritual knowledge. Therefore, knowledge depends on karma or work done on the behalf of Lord. Other knowledges being divided of Bhakti Yoga or satisfaction of Lord cannot lead one back to kingdom of God, which means that it cannot even offer salvation. As already explained in connection with this stanza, Naiskramyam api achyutam bhava vivarjitam. The conclusion is that a devotee engaged in unalloyed service of the Lord, especially in hearing or chanting of His transcendental glories, become simultaneously spiritually elated by His divine, by the divine grace as confirmed in the Bhagavad Gita. யத்தத் க்ரியதே கர்மம் பகவத் பரிதோஷணம் ஞானம் தத்தத் அதினம் ஹி பக்தி யோக சமநியதம். ஸோ நரத் முனி இன்ஸ்ட்ரக்டர் ஹிஸ் டிசைபிள்ஸ் வியாசரே, நரத் முனி அவருடைய சீடரான வியாசருக்கு இந்த உபதேசங்களை கொடுக்கிறார். ஸோ யூ ஷுட் ரைட் ஸ்ரீமத் பாகவதம், நீங்கள் ஸ்ரீமத் பாகவதம் தொகுக்க வேண்டும். Because Bhagavatam means spotless Purana. Bhagavatam என்றால் spotless. அமல புராணம், ஈடு இணையாக இல்லாத புராணம். Yeah, in name of spiritual,
In India, especially in India, you can find spiritual persons all over the world also. They are following many Vedic scriptures, many scriptures. ஆன்மீக பெயரை சொல்லி மனிதர்கள் முக்கியமாக பாரத தேசத்தில் வந்து பல முறைகளை வந்து பின்பற்றுகிறார்கள். முக்கவாசியான இந்த சாஸ்திரங்கள் வந்து வியாசரால தொகுக்கப்பட்டது. All the Puranas, Upanishads, everything is written by Vyasa. புராணங்கள், உபநிஷத்துகள் இது எல்லாமே வியாசரால தொகுக்கப்பட்டது. And Vyasa is incarnation of Vishnu. Vyasaya Vishnu Rupaya. Vyasa என்பவர் வந்து விஷ்ணுவோட அம்சம் ஆவார். வியாசாய விஷ்ணு ரூபாய். But after he wrote down all these Puranas, all these Shastras, still is not satisfied. எல்லா புராணங்கள் எல்லா சாஸ்திரங்களும் தொகுத்த பிற்பாடும் வியாசருக்கு ஒரு மன திருப்தி கிடையாது. ஒரு அதிருப்தி அவருக்கு. Why Vaisnava is feeling dissatisfied? ஏன் வியாசருக்கு வந்து சந்தோஷம் இல்லை? He is committing offense at the lotus feet of Bhakti Devi. ஏன்னா வியாசர் வந்து பக்தி தேவியின் திருப்பாதங்களில் அபராதம் செய்கிறார். Which is not glorifying bhakti. Indirectly is glorifying bhakti, but not directly. ஏனென்றால் பக்தியை வந்து நேரடியாக அவர் புகழவில்லை. Indirectly glorifying karma and dhyana, mostly karma. In Puranas, karma. If you perform this sacrifice, you will get this result. If you perform these things, always glorifying karma and dhyana, not bhakti. பெரும்பாலும் வந்து கர்மா ஞானத்தை தான் வந்து வியாசர் புகழ்கிறார். பக்தியை நேரடியாக அவர் புகழ்வது இல்லை. And he Vyasadeva wrote down Puranas, especially karma, in a direct way and bhakti in indirect way. வியாசர் வந்து புராணங்களை தொகுக்கும் பொழுது கர்மத்தை சம்பந்தப்படும் பொழுது நேரடியாக வியாக்கியானங்களை கொடுக்கிறார். பக்தி வரும் பொழுது அதை மறைமுகமாக கொடுக்கிறார். This is offense. இது அபராதம். When we want to glorify, especially in Bhakti Yoga, in Gaudiya Vaishnava Sampradaya, you have to glorify Bhakti, not Karma, not Jnana. Gaudiya Siddhantathin prakaram, Bhaktiyai pugala vendum endral, Bhaktiyai mattum pugala vendum, Karma Jnanathai kedaiyadhu. Otherwise, we will not feel satisfied. Illai endral, namalukku thirupthi kedaikkadhu. And especially Chaitanya Mahaprabhu stressed on this point. Mukhyamaga Sri Chaitanya Mahaprabhu idai valiyurthi solgirar. If we give inspiration to people, okay, just work hard, you can stay nicely, you can earn money, you can enjoy this life. We can't say like that. We can't instruct people like that. நாம் வந்து பொதுமக்களுக்கு வந்து நல்லா வேலை செய்யுங்கள், நல்லா பண சம்பாதிங்கள் என்ற போதனைகளை கொடுக்கலாம். Why people are suffering in this material world? ஏன் மனிதர்கள் இங்கே துன்பமாக இருக்கிறார்கள் இந்த பௌதிக உலகத்தில்? Why? ஏன்? Kunti Devi said, why they are suffering? Avidya kama karmadi, bhavyasmi krishyamananam. Avidya kama karmadi. All are suffering in this material world due to avidya, ignorance. Everyone in ignorance, everyone. ஏன் மனிதர்கள் சிரமப்படுகிறார்கள், குந்தி தேவி விளக்குகிறார்கள்? எல்லாரும் வந்து அஜ்ஞானம், அவித்யையில் வந்து இருக்கிறார்கள். When we are young, like these boys, they are young. இளம் வயதில் வந்து இங்க இருக்கக்கூடிய அந்த பக்தர்களை கூட இளம் வயதில் இருக்கிறார்கள். They don't know. They don't know what is avidya, what is this material world, what is vadi. What is senses, what is mind, what is soul? They don't know anything. இளப்பருவத்தில் வந்து அவர்கள் அவித்யா, ஞானம், உடல் எதுவுமே வந்து அவர்களுக்கு தெரியாது. Even so-called spiritual persons, even they don't know. ஆன்மீகவாதிகளுக்கு கூட இது தெரியாம இருக்கிறது. Yeah. Even they are, you know, they are inaugurating big temples, installing deity, and people are going and approaching deity. Give me money, solve my problems, arrange my marriage. பெரிய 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 ஆலயங்கள் கட்டண பிற்பாடும் அங்க போகக்கூடியவர்கள் வந்து அவர்களுடைய பிரச்சனை தீர்ப்பதற்கும் அவர்களுடைய சொந்த பிரச்சனை தீர்ப்பதற்காகவும் கோயிலுக்கு போகிறார்கள். ஏன் இவ்வளவு ஆலயங்கள் இருக்கிறது இந்த உலகத்தில்? ஏன் மனிதர்கள் வழிபாடு செய்கிறார்கள்? How to stay comfortable? How can I enjoy more? That means they are saying to Krishna, arrange enjoyment for us. ஏனென்றால் மனிதர்கள் வந்து இந்த புலனின்பத்திற்காக அவர்கள் வந்து ஈடுபடுகிறார்கள். பகவானிடமும் வந்து இந்த இன்பத்தையே நாடி போகிறார்கள். And if Krishna is not arranging enjoyment for them, immediately they reject
கிருஷ்ணா. ஓகே, கிருஷ்ணா இஸ் நாட் சுப்ரீம் பர்சனாலிட்டி காட், லெட் அப்ரோச் ஆனந்த ரெட்டி காட், ஒரு அப்ரோச் சம் பர்சன். கிருஷ்ணர் வந்து அவர்களின் ஆசையை பூர்த்தி பண்ணாத பொழுது அவர்கள் கிருஷ்ணரை விட்டு விலகி போகிறார்கள். கிருஷ்ணர் வந்து முழுவதில் கடவுள் கிடையாது என்று மற்ற தேவர்களுக்கு போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. Yes, this is abhidha. They don't know you cannot enjoy here. Everyone wants to enjoy, but no one is enjoying here. Krishna is the only enjoyer. இதுதான் அவிக்கே. இங்கு யாருமே வந்து அனுபவிப்பாளர் கிடையாது, பகவான் கிருஷ்ணர் மட்டுமே அனுபவிப்பாளர். Anyone can enjoy here? யாராச்சும் இங்கு அனுபவிக்க முடியுமா? You are not enjoying? நீ அனுபவிக்கவில்லையா? You're enjoying, yeah? Enjoying or suffering? அனுபவிக்கிறீர்களா? Yeah, this is our callousness. Stupidity. This is our stupidity. We are suffering, but we name or we advertise this is enjoyment. Suffering as enjoyment. This is conditional states. இதுதான் நம்மளுடைய அறியாமை என்ற தன்மை. அதாவது துன்பத்தில் இருந்தாலும் அது இன்பம் போல நம்மளுக்கு தோன்றுகிறது. Like this, they are young. Once they become young, okay, I want to marry. Because once I married, then I will enjoy. இளவயதில் வந்து இருக்கக்கூடியவர்களுக்கு பார்க்கலாம். இந்த பக்தர்கள் இவர்கள்லாம் வந்து இளவயதாக இருக்கும்போது திருமணம் ஆக வேண்டும், அனுபவிக்க வேண்டும் என்று ஆசை இருப்பார்கள். Those are married person. You ask to them, they are enjoying or crying? Ask to them. திருமணம் ஆவர்கிட்ட வந்து நீங்க போய் கேளுங்க, அவர்கள் வந்து சந்தோஷமாக இருக்கிறார்களா கவலையாக இருக்கிறார்களா என்று. Why they are crying? ஏன் அவர்கள் அழுகிறார்கள்? Many people prefer their marriage, pandals are married, they are gristers. சுதமா கிரஸ்தர், they are not crying, but why you are crying? பெரிய பெரிய பக்தர்கள் கூட கிரகஸ்தராக இருக்கிறார்கள், ஆனா அவர்கள் அழுவதில்லை. சுதாமரை போல நாம் ஏன் அழுகிறோம்? Your purpose to enjoy. உங்களுடைய நோக்கம் புலனை அனுபவிப்பது. Husband wants to enjoy wife, wife wants to enjoy husband, but who is enjoying? No one is enjoying. Only suffering. மனைவி கணவனை அனுபவித்து பார்க்கிறார்கள், கணவன் மனைவி அனுபவித்து பார்க்கிறார்கள். இது யார் அனுபவிப்பாளி யாருமே கிடையாது. And Prabhupada used to say this is false conception. இது பிரபுபாதர் வந்து போலித்தனமான ஒரு எண்ணம் என்று சொல்கிறார். Therefore everyone is suffering. Everyone is suffering. அதனால எல்லோரும் துன்பத்தில் இருக்கிறார்கள். Before although they are married, their ambition, their purpose is to serve Krishna. Husband, wife, both we have to serve Krishna. We have to give enjoyment to Krishna. திருமண வாழ்க்கை என்றால் நம் கணவன் மனைவி இருவரும் வந்து பகவான் கிருஷ்ணனுடைய இன்பத்திற்காக வாழ வேண்டும். அவர் propensity, அவர் tendency, அவர் education, அவர் you can say our foundation is like that. Everyone have a spirit of enjoyment. I want to enjoy more, then I will become happy. அடிப்படையில் நம்மளுடைய அடிப்படை கொள்கையே வந்து நாம் அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நம்ம போகிறோம். நீங்க அனுபவிக்க முயற்சி பண்ணும் பொழுது நீங்க துன்பத்தின் உங்க வாழ்க்கை முடிந்து விட்டது. ஏன்னா நீங்க பகவானுடைய ஒரு பங்கு, நீங்க வந்து அனுபவிக்க முடியாது, ஆனா நீங்க வந்து பகவானிற்கு இன்பத்தை கொடுக்க முடியும். Without serving Guru and Krishna, if you want pleasure, still you will suffer. ஆன்மீக பாதையில் கூட குருவும் கிருஷ்ணாவும் இல்லாமல் இருக்கும் பொழுது நாம் வந்து துன்பத்தில் இருக்கிறோம். நாம் ஏன் பக்தராக இருக்கிறோம்? நாம் ஏன் பக்தராக இருக்கிறோம்? நம்மளுடைய இன்பத்திற்காகவா? ஐ வாண்ட் ஹாப்பினஸ், எனக்கு சந்தோஷம் வேணும். பிஃபோர் வேர் சஃபரிங், ஒன்ஸ் யூ பிகம் டிவோட்டி, தென் ஓ ஐ வாண்ட் ஹாப்பினஸ். When you are not getting happiness, then you are thinking, oh, bhakti yoga, merit is right. முன்னாடி துன்பத்தில் இருக்கும் பொழுது பக்தராகி சந்தோஷமாக இருக்கலாம் என்று பார்க்கிறோம். பக்தரான பிற்பாடு சந்தோஷம் கிடைக்காத பொழுது ரொம்ப கடினம் என்று பக்தி யோகா கிருஷ்ண கான்சியஸ்னஸ் how much pleasure, how much happiness you are offering to Guru and Krishna, that much you can receive. கிருஷ்ண உணர்வில் கூட நாம் வந்து குருவுக்கும் கிருஷ்ணருக்கும் எவ்வளவு அர்ப்பணங்கள் செய்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் வந்து இன்பத்தை அனுபவிக்க முடியும். Yeah, this is the seed of this material world, avidya. We are thinking, I am this body. இதுதான் இந்த பௌதிக உலகத்தினுடைய பீஜம், அதாவது வந்து அவித்யை. And body means? உடல் என்றால் அவித்யா, then காமம், then desire. அதற்கப்புறம் வந்து அவித்யா, அஜ்ஞானம், காமம், நம்மளுடைய ஆசைகள். மகேஸ்மின் கிளிசியமானாம் அவித்யா, then காமம், then கர்மம், then work. First body, then desire, then you have to work. முதலில் உடல், அதுக்கப்புறம் நம்ம ஆசை, அதற்கப்புறம் அதை நோக்கி நாம் செயல்படுகிறோம்.
This is karma chakra. இதுதான் கர்மாவுடைய சுழற்சி. Once you receive body, immediately desire will come. Once you receive this body, இந்த உடலை ஏற்றுவிட்டோம் என்றால் உடனடியாக ஆசை வருகிறது. குறிப்பாக இளப்பருவம் 12-15 வயதில் everyone is like bumblebee. எல்லாரும் வந்து ஒரு தேனியை போல இருக்கிறார்கள். சர்ச்சிங் ஹரிஜ் மணி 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 ஹனி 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 மணி மணி ஆல் சர்ச்சிங் எங்கே பணம் பணம் என்று தேடி போகிறார்கள். Yeah, everyone crazy you see. Four wheeler, two wheeler, wheeler. All is running like bumblebee. Wrong, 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 wrong. When a bumblebee is moving here and there. Everyone, what? Desire, desire, strong desire. தேனி கூட்டங்களைப் போல அங்கும் இங்கும் ஓடுகிறார்கள். நாலு மக்கள் நாலு சக்கர வாகனம் இரண்டு சக்கர வாகனத்தின் எதற்காக ஆசையை பூர்த்தி பண்ணுவதற்காக. Yeah, all these institutions, all these buildings, all these, you know, constructions, all these departments came out of passion. Everything comes from passion. இங்க இருக்கக்கூடிய எல்லா கட்டடங்கள் எல்லா துறைகள் இது எல்லாமே வந்து நம்மளுடைய ஆசையினால தோன்றப்படுகிறது. Desire came, then all everything came up. ஆசை வருகிறது, அதற்கு ஏற்ப எல்லாமே வருகிறது. So first body, then முதலில் உடல், அதற்கப்புறம் desire, ஆசை. Then அதற்கப்புறம் once desire came, then you have to fulfill your desire, then you have to work. ஆசை வந்த பிற்பாடு அதற்காக நம்ம வந்து உழைக்க வேண்டும். உழைப்பை போட்ட பிற்பாடு அதற்கேற்ப பலன் கிடைக்கிறது. பலன் கிடைத்த பிற்பாடு அதை அனுபவிக்க பார்க்கிறோம். அனுபவித்த உடனே அதை நம்ம வந்து நம்மளுடைய மனதில் ஏற்றிக் கொள்கிறோம். அதுக்கப்புறம் இன்னும் கஷ்டமாக கஷ்டத்தை நோக்கி போகிறோம். இன்னும் அதிகமாக ஆசையை வளர்க்க போகிறோம். And whole life we are suffering, whole life we are working, working, working and this impression is there. When we give up body, then we are preparing another body. நம்ம வாழ்நாள் முழுவதுமே வந்து இதே நோக்கத்தில் தான் நம்ம வந்து செயல்படுகிறோம். இந்த உடலை விட்ட உடனே மற்ற உடலை வந்து நாம நோக்கி போகிறோம். Yes. So most of the people that say, no, Krishna advises us, instructing us, we have to work. Huh? பெரும்பாலும் மனிதர்கள் மக்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால் கிருஷ்ணன் நம்மை வந்து உழைப்பதற்காக நம்மளை வந்து வலியுறுத்துகிறார் என்று. நெவர் கிருஷ்ணா சார் யூ ஹவ் டு வார்க். கிருஷ்ணன் அதை சொன்னதே கிடையாது. கிருஷ்ணா சார் கர்ம யோகா நாட் கர்மா. கிருஷ்ணர் கர்ம யோகத்தை போதிக்கிறார், கர்மத்தை கிடையாது. யூ ஹவ் டு பர்ஃபார்ம் வார்க் ஃபார் கிருஷ்ணா. நாம் கிருஷ்ணருக்காக செயல்களை செய்ய வேண்டும். நாட் செப்பரேட்லி ஓன்லி கர்மா. கர்மா மீன்ஸ் you wants to enjoy. When you wants to enjoy something and you are performing some work, that is karma. இது வந்து நம்மளுடைய இன்பத்திற்காக செய்யப்படாது, வெறும் கர்மம். அதாவது ஒரு செயல் நம்மளுடைய இன்பத்திற்காக செய்யும் பொழுது அது கர்மமாக இருக்கு. Yeah, everyone, why they are working hard? So, how many hours? 12 hours, eh? 12 hours. 13 hours. Yes. Like donkey. Day and night, working, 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 working. ஏன் வந்து மனிதர்கள் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறார்கள்? 12 மணி நேரம், 14 மணி நேரம். Body is not meant for that. We have to work, work, work. No. உடல் வந்து அதற்கான ஒரு பொருட்டு கிடையாது. நாம் தேவதான் காமான் அகத்தி விடுபுஜாமி காஸ்டான் காமான். We don't have to work so hard. நாம் வந்து இவ்வளவு உழைப்பதற்கு தேவையே இல்லை. Yeah, everyone is working like donkey. Day and night. What? What's enjoyment? Enjoyment spirit is there. கழுதை போல அன்றாடிக்கும் உழைக்கிறார்கள். எதற்காக? அனுபவிப்பதற்காக. All your education system makes you a nice donkey. Nice donkey. You can carry heavy load. Yes. நம்முடைய கல்வித்துறை முழுவதுமே வந்து நம்மளுடைய சிறந்த கழுதையாக ஆக்குவதற்காக ஒரு வழியாகிறது. You know, the donkeys, whole life we just carry heavy load, but always naked. Always naked. அதிகமாக பாரத்தை சுமந்து கொண்டே போகும். ஆனால் உடலை மறைப்பதற்கு எந்த ஆடையும் அதற்கு கிடையாது. கழுதை வந்து ஒரு நாள்ல வந்து கல்லு இந்த கட்டுமான பணிக்கான பொருட்களை எல்லாம் சுமந்து போகிறது. ஆனால் அந்த கழுதைக்கு வந்து ஒரு வீடு கிடையாது. And no one is taking care. யாரும் அந்த கழுதையை பராமரிப்பதும் கிடையாது. And same thing will happen to us. நம்மளுக்கும் அதே நிலைதான். You'll work whole day and night,
You will build a nice house, but still your mentality, your condition like a donkey. No one will take care of you. நம்மளும் வந்து அதே போல தான் நிறைய சம்பாதித்து பெரிய பெரிய வீடுகளை வந்து கட்டலாம், இறுதியில் நம்மளை பார்ப்பதற்கு யாரும் கிடையாது. எப்பொழுதுமே வந்து ஒரு ஆதரவற்ற நிலையில் வந்து நாம் இருக்கிறோம், சந்தோஷமே இல்லை. Because woman is not taking care of you. நம்மளை யாரும் பராமரிப்பது கிடையாது. Krishna is not taking care of you. Krishna பராமரிப்பது இல்லை. And lastly, in old days, they are blaming to Krishna. Krishna, you are not merciful. வயதான காலத்தில் இறுதியில் வந்து பகவான் கிருஷ்ணரை வந்து பழி சொல்கிறார்கள். அதாவது நீ என்னை பார்ப்பது ஹோல் லைஃப் ஐ ஜஸ்ட் வர்க் பட் ஐ அம் நாட் கெட்டிங் எனி பீஸ் ப்ளீஸ் ஹெல்ப் மீ. ஒரு வாழ்க்கை முழுவதும் வந்து உடைத்து விட்டேன், சந்தோஷமே இல்லை, உதவி செய்யுங்கள். ஹோல் லைஃப் இ பர்ஃபார்ம் வர்க் ஃபார் ஹிஸ் ஃபேமிலி. நான் இன் ஓல்ட் ஏஜ் கமிட் டு டெம்பிள். வாழ்நாள் முழுவதும் வந்து குடும்பத்திற்காக உழைக்கிறார்கள், இறுதி காலத்தில் வந்து ஆலயத்துக்கு வருகிறார்கள். இங்கே எவ்ரிதிங் டு ஹிஸ் ஃபேமிலி, எவ்ரிதிங் டு ஹிஸ் society. Now in old days, he is coming just like, you know, like lemon out of juice. He is just coming to temple. He don't have anything. And blaming to Krishna, you are not helping me. You are so cruel. I am praying so much. Yeah. ஆரம்ப காலத்தில் வந்து சமுதாயத்திற்காகவும் குடும்பத்திற்காகவும் நிறைய உழைப்பார்கள். இறுதியில் பகவான் எல்லாம் முடிந்த பிற்பாடு ஆதரவற்ற நிலையில் வந்து பகவான் கிருஷ்ணனை வருகிறார்கள். எப்படி என்றால், ஒரு எலுமிச்சை பழம் சாறு இல்லாத எலுமிச்சை பழத்தை போல. ஸ்டீல் கிறிஸ்மஸ் சச் கம் கீஸ். அந்த இந்த நிலையிலும் வந்து பகவான் நம்மளை ஏற்றுக்கொள்கிறார். Yeah, like the thrust flow. Whole life was against the Pandavas. Whole life never saw Krishna. விருதராஸ்திரனை போல ஒரு அவருடைய வாழ்க்கை முழுவதும் வந்து பாண்டவர்களுக்கு எதிராக இருக்கிறார், கிருஷ்ணருக்கு சேவை பண்ணுவது கிடையாது. Whole life it tried. More than 300 years it tried. How my son will become king. அவர் வந்து அவர் வாழ்நாள் முழுவதும் வந்து முயற்சி பண்ணுகிறார், என்னுடைய புத்திரர்கள் எப்படி இந்த அரசை ஆள முடியும் என்றார். இறுதியில் விருதராசரின் விதுரனை வந்து பின்பற்றும் பொழுது பகவான் அவருக்கு அடைக்கலம் கொடுக்கிறார். நாம் எப்போ பகவானுடைய இன்பத்திற்கும் குருவின் இன்பத்திற்காகவும் செயல்களை செய்யாமல் இருக்கிறோமோ, நம் வாழ்க்கை கழுதை போல ஆகிறது. So karma is giving this body. கர்மம் தான் இந்த உடலை நம்மளுக்கு கொடுக்கிறது. ஏன் நம்மளுக்கு எல்லாம் வெவ்வேறு நிலையில் உடல்கள் இருக்கிறது? Someone is male, someone is female, someone is animal, someone is dog, someone is donkey, someone is bird. ஆண், பெண், நாய், மிருகம், மரம், இது போல ஏன் செயல்களை செய்யும் பொழுது நம்மளுக்கு ஆசை வருகிறது. And when you give a body, your subtle desire is very prominent. உடலை விடும் பொழுது நம்மளுடைய ஆசை வந்து ரொம்ப தலைவோ நிற்கின்றது. Because at death time, gross body is not active, subtle body is very active, mind is very active. அந்த நேரத்தில் வந்து இந்த பூத உடல் வந்து நம்மளுக்கு வந்து பயனற்றது, நம்ம சூற்று உடல் தான் நம்மளுக்கு வந்து உறுதுணையாக இருக்கின்றது. So whole life you are working means this impression is in your mind. வாழ்நாள் முழுவதும் வேலை மட்டுமே செய்யும் பொழுது நம்மளுடைய எண்ணத்தை இது மட்டும்தான் ஓடிக்கொண்டிருக்கின்றன. And this desire is there. ஆசை இருக்கின்றன. No one can be satisfied in this material world after performing karma. No one can. இந்த பௌதிக உலகத்தில் செயல்களை செய்யாமல் யாரும் இன்பத்தை அடைய முடியாது. Yes. So one moral instructor said, in how many things you can get satisfied in this material world? A moral instructor said, how many things? First one, karma. எந்தெந்த விஷயத்தில் வந்து நாம் இன்பம் you can't satisfy yourself. எந்தெந்த விஷயத்தில் வந்து நாம் வந்து இன்பத்தை அடைய முடியாது என்று ஒருவர் சொல்கிறார். முதலில் செயல் கர்மம், மணி பணம், wife மனைவி, lifespan நம்மளுடைய ஆயுள். You cannot. No one satisfied before or no one will be satisfied. இதனால் இதற்கு முன்னாடியும் யாரும் திருப்தி அடைந்தது கிடையாது, இதற்கு அப்புறமும் யாரும் திருப்தி அடைய போவதும் கிடையாது. Yeah, always we have a teacher. I have to do these things for country. I have to do these things for my family. Even they are ready to give up body, but still this mentality is there. Therefore, next body is waiting.
அவர்கள் வந்து எப்பொழுதுமே இந்த நாட்டிற்கு என்னுடைய குடும்பத்திற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற சிந்தனையிலே வாழ்கிறார்கள். அதனால் அடுத்த உடலை அவர்கள் எடுக்கிறார்கள். பக்தி யோகம், பக்தி யோகம் என்றால் என்ன? சேம் கர்மா, அதே கர்மா. The Prabhupada said, whatever work is done here in this life for the satisfaction of the Son of Lord, it's called Bhakti Yoga. பகவானுடைய இன்பத்திற்காக எந்த செயல் எல்லாம் செய்கிறோமோ அது எல்லாம் பக்தி யோகா என்று பிரபுபாத் அளிக்கிறார். லைக் யுவர் பர்ஃபார்மன்ஸ் ஆன் டியூட்டி ஃபார் யுவர் ஃபேமிலி. So at the date of your time, what do you think? You think about your family. This is natural. நாம் வந்து நம்மளுடைய குடும்பத்திற்காக பல உழைப்புகளை போடுகிறோம். நம்மளுடைய வாழ்க்கை இறுதியில் வந்து இரக்கம் தருவாயில் அதுதான் நினைப்போம். இது வந்து இயல்பு. If you already vote is performing service for Krishna, every day performing singer, every day offering bhoga, every day managing temple, every day performing service for Krishna, then at the end of his lifetime, end of his lifespan, what do you think? இப்ப பக்தர்கள் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அவர்கள் வாழ்க்கையில் வந்து பகவானுக்காக பல சேவைகள் செய்கிறார்கள். அப்ப பக்தருடைய வாழ்க்கை இறுதி அவர்கள் என்ன நினைப்பார்கள்? என்ன நினைப்பார்கள்? You think about Krishna? Krishna பத்தி நினைப்பீங்களா? Not easy to give up. When we are ready to give up body, Krishna is giving healthy, Krishna is giving intelligence. நம் உடலை விடும் பொழுது பகவானே நம்மளுக்கு வந்து அந்த யுக்தியை கொடுக்கிறார். பகவானுடைய அருளால வந்து நம்ம பகவானை நினைக்க முடியாது. இறுதி காலத்தில் நம்மளுடைய வலிமையால் கிடையாது. சுலபமான காரியமா தூங்கும் பொழுது பகவானை நினைப்பது? அப்போ இறுதியில வந்து நம்ம இந்த உடலை விடும் பொழுது அப்பொழுதும் கஷ்டம் தான். ஆனா வாழ்க்கை முழுவதும் பகவானுக்கு நாம சேவை செய்யறதுனால பகவானே அந்த கடாட்சத்தை நம்ம கொடுக்கிறார். அதனால நம்ம பகவானுக்கு சேவை செய்யறோம். Many people think these young boys, they give up their house, they're shaving their head, they're married, they're like crazy boys. பொதுவாகவே மக்களிடையே ஒரு எண்ணம் இருக்கிறது, இளம் வயசு மனிதர்கள் அவர்கள் வந்து குடும்பம் எல்லாத்தையும் விட்டுட்டு முடியும் வந்து மொட்டையடிச்சு விட்டு அவர்கள் எல்லாத்தையும் தியாகம் வந்து இருக்கிறார்கள். என்ன எப்படி அவர்கள் எடுத்தியாக இருக்கிறது? இந்தியாவில் ஒரு படித்த மாணவன் அவனுடைய வேலை எல்லாத்தையும் விட்டுவிட்டு பிரம்மச்சாரியாக போனால் அவருடைய பெற்றோர்களே இவனுக்கு பைத்தியம் பிடித்து விட்டதுன்னு சொல்லுவார்கள். யார் பைத்தியம்? நாம் பைத்தியமா? அவர்கள் பைத்தியமா? Who is solved this problem? They are saying we are mad and we are saying they are mad. யாரு சரி? நாம் சொல்கிறோம் அவர்கள் பைத்தியம், அவர்கள் சொல்கிறார்கள் நாம் பைத்தியம். We are saying Karmi is there mad and Karmi are saying the devotee is there mad. நாம் வந்து அவர்களை பார்த்து பைத்தியம் என்று சொல்கிறோம், அவர்கள் பக்தரை பார்த்து பைத்தியம் என்று சொல்கிறார்கள். Then what is your answer? உங்களுடைய பதில் என்ன? Who is mad? யார் பைத்தியம்? Yeah, they are materially mad, we are spiritually mad. Both are bad. அவர்கள் வந்து பௌதிக ரீதியாக விட்டு கொடுத்து இருக்கிறார்கள், நாம் வந்து ஆன்மீக தளத்தில் வந்து பைத்தியமாக இருக்கிறோம். But we have only problem, one problem. They are actually materially mad. They are releasing something. அவர்கள் பொதுவாகவே வந்து பௌதிக ரீதியாக வந்து பைத்தியம் தான் அவர்கள். இன்னும் அவர்கள் சம்பாதிக்கிறார்கள். But we are forced to become spiritually mad. ஆனா நாம் வந்து ஆன்மீக தளத்தில் அந்த பித்தை அடைவதற்கு கஷ்டப்படுகிறோம். Actually we come to Krishna consciousness to become mad. நாம் கிருஷ்ணோடருக்கு வருவது காரணமே வந்து நாம் வந்து பைத்தியமாக இருக்கிறோம். A madman forget everything, his body, his father, his prestige, everything. He give up, he forget naturally. And we are coming to Krishna consciousness to become mad. We want to forget everything, even this body.
நாம் வந்து இந்த கிருஷ்ண உணர்வுக்கு வருவதற்கு காரணமே வந்து நாம் வந்து இந்த உடல் எல்லாத்தையும் விட்டு பகவானுக்காக அர்ப்பணம் பண்ணுவதற்காக. Yeah, your all education system make you learn intelligent. உங்களுடைய கல்வி திட்டமே வந்து உங்களை வந்து அறிவாளியாக ஆக்குவதற்காக. And all our education system makes us fool. எல்லா கல்வி திட்டமும் நம்மளை வந்து முட்டாளாக ஆக்கின்றன. I don't know anything. எனக்கு வந்து தெரியாது. எல்லாத்தையும் மறக்க போகிறேன். எதுவுமே வந்து உருப்படி கிடையாது. That is the postmortemness. The postmortemness. அதுதான் வந்து உயர்ந்த நிலை. Yes. So, avidya kama karma bhi. So, when we are serving Guru and Krishna, even we are not fully spiritually mad, but still, ejathaman prabadhyante tamstha prigavajadhyam. According to our surrender, according to our service mode, Krishna will help us. That is guarantee. But in material world, there is no guarantee. There is no guarantee. You cannot give 1% guarantee in material life. Who can give guarantee? You married, your wife will serve you. Your wife will take care of you. You can give guarantee. In court, court marriage is there, but not guarantee that is there. Married for whole life. நாம் வந்து ஆன்மீக தளத்தில் பகவானுக்கு முழுமையாக சேவை பண்ணவில்லை என்றாலும் பகவான் நம்மளிடம் வந்து அந்த அன்பை பரிமாறுகிறார். ஆனா பௌதிகத்தில் அது நடப்பது கிடையாது. உதாரணத்திற்கு நம்முடைய மனைவியை வந்து மாறக்கு உதாரணமாக சொல்கிறார். Is there any guarantee? மகன் நம்மளை பார்க்கிறாரா? You have passport. I'm a listed passport. Government will support you 100%. Is there any guarantee? நம்மளை வந்து அரசாங்கம் முழுவதுமாக பார்த்துக் கொள்ளுமா? In material life, who will give guarantee? பௌதிக வாழ்க்கையில் யார் நம்மளுக்கு வந்து பாதுகாப்பு அளிப்பார்? Who is your leader? யார் நம்மளுடைய தலைவர்? Material life, who is your leader? Who will give guarantee? பௌதிக வாழ்க்கையில் யார் நம்மளுடைய தலைவர்? யார் நம்மளுக்கு அங்கீகாரம் கொடுக்கிறார்? And in spiritual life, we have many learned leaders. ஆன்மீக தளத்தில் நிறைய படித்த நம்மளுக்கு வந்து தலைவர்கள் இருக்கிறார்கள். And everyone is giving guarantee. எல்லாரும் அங்கீகாரம் கொடுக்கிறார்கள். Like Prabhupada give him one guarantee. Chant Hare Krishna and be happy. அப்படி Prabhupada சொல்கிறாரோ மகாமந்திரத்தை ஜபித்து சந்தோஷமாக இருக்க வேண்டும். But when we come to Krishna consciousness, we are saying, oh, there is no happiness. அப்ப நம்ம கிருஷ்ணனோடு வருகிறோம், ஆனால் இங்கே இன்பம் இல்லையே என்று யோசிக்கிறோம். But we are forgetting one point. Fast, not be happy. In material life, we want to be happy fast. But here, fast chant Hare Krishna, okay? But we don't want to chant Hare Krishna and be happy. We want only happiness. Now, this is spiritual problem. நம்ம வந்து ஆன்மீக தளத்தில் ஒரு தவறு பண்ணிக்கிறோம். அதாவது முதலில் வந்து மகாமந்திரத்தை ஜபித்து அதற்கப்புறம் வந்து சந்தோஷம் அடையணும் பிரபா சொல்கிறார். ஆனால் நாம் இந்த மகாமந்திரத்தை ஜபிக்க மறுக்கிறோம், ஆனால் சந்தோஷத்தை தேடி போகிறோம். ஆன்மீக பாதையில் அக்கார்டிங் டு யுவர் பர்சன்ட் ஆஃப் சரண்டர், அக்கார்டிங் பர்சன்ட் யுவர் சர்வீஸ், அக்கார்டிங் டு யுவர் மூட், கிருஷ்ணன் சேவை. நம்மளுடைய சரணாகதியின் நிலை, நம்மளுடைய சேவையின் நிலை, அதற்கு ஏற்ப பகவான் நம்மளிடம் வந்து அன்பை பரிமாறுகிறார். And even you are performing some service for the pleasure of Krishna, that there is guarantee, you will get result. நீங்க வந்து பகவான் நிர்மத்திற்காக காரியம் செய்யும் போது நிச்சயமாக அதற்கு பலன் உண்டு. But the karma of one day, when you are performing some karma very perfectly, nicely, still karmic reaction is waiting for you. ஆனா வெறும் கர்மா, வெறும் செயல்களை செய்யும் பொழுது நாம் வந்து பந்தப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. Is it possible for someone who can perfectly act his karma in material field? Is it possible for someone? யாராச்சும் பௌதிக தளத்தில் அவர்களுடைய கர்மா, அதாவது அவர் செயல்களை வந்து ரொம்ப பெர்ஃபெக்ட், ரொம்ப உன்னதமாக செய்ய முடியுமா என்று மகர்ஷி கேட்கிறார். இல்லை. It looks like you are neutrally performing everything, very perfectly you are performing something, but still two things is there, raga and dvesha. Attachment and hatred is there. பார்ப்பதற்கு அது ஒரு பூரணமான ஒரு விஷயமாக இருக்கலாம். இருந்த போதிலும் நம்மளுக்கு வந்து ஆசையும் வெறுப்பும் வந்து அங்கே இருக்கிறது. கர்ம இஸ் நாட் பியூர். கர்ம என்பது வந்து ஒரு தூய்மையான விஷயம் கிடையாது. Yes. But same karma, when we are performing
for the service of Guru and Krishna is become pure. அதே கர்மம் அதே செயலை பகவான் இருக்கும் குருவுக்காம செய்யும் பொழுது அது தூய்மையான நிலையில் அடைகிறது. And Prabhupada mentioned here, this is a big topic, I can say this thing, karma yoga, what is karma yoga, what is jnana yoga, what is bhakti yoga. Prabhupada இதை சொல்லுகிறார், கர்ம யோகம் என்றால் ஞான யோகம் என்றால் என்ன என்று. But one thing we have to remember, bhakti is not under karma and jnana. ஒன்று மட்டும் நாம் ஞாபகத்தில் வைக்க வேண்டும், அதாவது பக்தி என்பது கர்ம ஞானத்தின் கீழ் கிடையாது. But karma yoga and jnana yoga separately can't give any result without bhakti. Karma yoga um jnana yoga bhakti illama enda palaniyum ungalku alikka mudiyadhu. Karmijan performing bhakti, karmigal vande bhakti seiyadillaya, for the perfection of their karma they are also performing bhakti indirectly. அவர்களுடைய செயல்களை வந்து பக்குவம் நிலை அடைவதற்காக அவர்களும் மறைமுகமாக பக்தி செய்கிறார்கள். யாகங்கள் செய்கிறார்கள், தானங்கள் செய்கிறார்கள், பகவானிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். இந்த கர்மி என்று சொல்லக்கூடிய இவர்களும் வந்து செயல்கள் செய்கிறார்கள், ஆனால் அவர்கள் வந்து அவர்களுடைய பூரணத்தை அடைவதற்காக இந்த செயல்களை செய்கிறார்கள். என்ற விஷயத்தை விட்டு விட்டார்களா, இந்த கர்மி ஞானி யோகி இவர்களுக்கு வந்து பக்குவ நிலையை அடைய முடியாது. ஆனா நாம் இந்த கர்மா ஞான யோகத்தை வந்து நாம் வந்து கைவிட்டாலும் நம் எப்படி இருந்தாலும் நம்ம வந்து நம்ம வந்து பக்குவ நிலையை அடைய முடியும். So we want to perform direct bhakti. நாம் நேரடியான பக்தியை செய்வதற்கு பார்க்கிறோம். We do not perform karma jnana yogas. நாம் வந்து கர்ம ஞான யோகத்தை செய்வதற்காக இல்லை. Like this is direct bhakti. இதுதான் நேரடியான பக்தி. Our preaching also direct. Our preaching. It is also direct for bhakti. நம்மளுடைய பிரச்சாரமும் நேரடி பக்திக்காகவே நோக்கி போகிறது. Many people they are saying, oh, no, in Krishna, Krishna in Bhagavad Gita said karma yoga. பல பல பேர் சொல்கிறார்கள் கிருஷ்ண பகவத்கீதையில் வந்து கர்ம யோகம் என்று சொல்கிறார். But lastly, what he said? இறுதியில் என்ன சொல்கிறார்? சர்வதர்மான் பரித்தேஜ்யம். So when he said சர்வதர்மான் பரித்தேஜ்யம், at that time you have to give up karma, jnana, yoga, everything. பகவான் இறுதியில் என்ன சொல்கிறார் என்றால், எல்லாத்தையும் கைவிட வேண்டும், அதாவது கர்மம் ஞானம் யோகத்தை உட்பட்டு. மாமேகம் சரணம் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். கிவ் அப் எவ்ரிதிங் அண்ட் டேக் சரண்டர் அட் தி லோட்டஸ் ஃபீட் ஆஃப் கிருஷ்ணா. எல்லாத்தையும் கைவிடுங்கள், ஆனால் பகவானிடம் வந்து சரணாகதி அடைய வேண்டும். தட் இஸ் ரியல் நாலேஜ். அதுதான் உண்மையான ஞானம். எஸ் இட் இஸ் ஃபார் டிவோட்டீஸ். வி ஆர் டிவோட்டீஸ். வி ஆர் டிவோட்டீஸ். வி கிவ் அப் யூ நோ வி கிவ் அப் ஹவ் கேன் சே நம்ம ஹஸ் we give up onion, we give up garlic, we give up madar, we give up madar, we give up all relations. But the important is how to take surrender at the lotus feet of Krishna. நாம் பக்தர்களாக இருக்கும் பொழுது பல விஷயங்களை தியாகம் பண்ணுகிறோம், உணவு வகைகள், பெற்றோர்கள், சொந்தக்காரர்கள், இவர்கள் எல்லாரும். ஆனால் இதுல முக்கியம் எப்படி நாம் வந்து இந்த பக்தியில் ஈடுபடுவது. Unless you surrender at the lotus feet of Krishna, we can't feel something positive. Always even in spiritual life, we feel negative. நாம் வந்து பகவானிடம் சரணாகதி அடைவதற்கு வந்து நாம் வந்து ஒரு முன்னேற்றத்தை பார்க்க முடியாது. Yeah, therefore now many people come to Krishna consciousness, but after few days they feel negative. நிறைய பேர் இந்த கிருஷ்ணனோட வருகிறார்கள், ஒரு 4-5 நாள் கழித்த பிற்பாடு அவர்களுக்கு வந்து ஒரு ஏமாற்றம் வருகிறது. They don't feel some connection. அவர்கள் வந்து ஒரு சம்பந்தம் ஒன்று கிடையாது. They don't feel some connection. In your family you have some connection. குடும்பத்தில் வந்து சம்பந்தம் இருக்கிறது. Even in karma, you are feeling some connections, jnana some connections, yoga some connections. But why not we feel some connections in bhakti yoga? Karma, jnana, yoga, இது எல்லாத்திலும் வந்து ஒரு சம்பந்தத்தை நாம் பார்க்கிறோம். ஏன் அதை வந்து பக்தியில் பார்க்க முடியாது? This is the problem. இதுதான் பிரச்சனை. We don't want to surrender voluntarily at lotus feet of Guru and Krishna. நாம் வந்து பகவானும் குருவோடியும் திருவடிகளில் வந்து சரணமடைய மறுக்கிறோம். According to our surrender, then we feel connection, we feel protection. அந்த சரணம் சரணாகதிக்கு ஏற்ப அந்த தொடர்பை நம்ம வந்து பார்க்க முடியும். That is the real knowledge. அதுதான் உண்மையான ஞானம். Yes. And Prabhupada said, here, it is purport. Therefore, Prabhupada சொல்கிறார், yes.
The Lord does not want his son, the living beings, to suffer in the threefold miseries of life. He desires that all of them come to him and live with him. But going back to Godhead means that one must purify himself from the material infections. பகவான் சொல்லுகிறார், அவர்களுடைய பிள்ளைகளாக இருக்கக்கூடிய எல்லாரையும் வந்து அவர் விடுவிக்க பார்க்கிறார், ஆனா அவர்கள் வந்து பூர்ணத்துவத்தை அடைய வேண்டும். Yes, our job, we have to give up everything here. நம்மளுடைய கடமை எல்லாத்தையும் தியாகம் பண்ண வேண்டும். We are ready to give up everything, but we want to return back to Godhead. எல்லாத்தையும் தியாகம் பண்ண நம்ம வந்து தயாராக இருந்தோம் என்றால் நம்ம வந்து பகவானுடைய திருநாட்டை அடையலாம். Permanently, we don't want to set up everything here. இங்கே நிரந்தரமாக இருப்பதற்கு நாம் இல்லை. Here we have to adjust our bhakti. நாம் வந்து இங்க சில பூர்ணத்துவத்தை நாம் வந்து இங்க பார்க்க முடியாது. Yes. And material infection, if material infection is there, we cannot return to Golok Vrindavan. Material infections. நமக்கு வந்து பௌதீக காய்ச்சல் இருந்துச்சுனாக்கா நம்ம ஆன்மீக லோகத்திற்கு போக முடியாது. What is material infection? பௌதீக காய்ச்சல் என்றால் இல்லை. Two things. ரெண்டு the subtle things, two subtle things, gross things, many gross things are there. Lust, anger, greed, desire, gross. But what two subtle things? Maharaj Sri Gaur, ரெண்டு முக்கிய சூக்ஷ்மமான விஷயங்கள் என்ன வேண்டும்? What is that? Raga dvesa. Attachment and hatred. Attachment. Asakti. Patru, அதில் இருக்கக்கூடிய அந்த பிணைப்பும். Yeah. From karma, these two things are related. Karmatilandhi, these are two things. So if we serve Guru and Krishna, we will pray for these things. Guru and Krishna, we will pray for these things. These are two things. But this attachment, we transfer to Guru and Krishna. Today, in the patri, Guru and Krishna, we will pray for these things. So when you perform material activities, your attachment for enjoyment. But when you perform spiritual activities, your attachment to us, குரு அட் கிருஷ்ணா. திஸ் இஸ் தி சீக்ரெட் ஆஃப் பக்தி யோகா. பௌதிக தலத்தில் நம்ம வந்து செயல்கள் செய்யும் பொழுது அது வந்து நம்மளை நோக்கி, ஆனா ஆன்மீக தலத்தில் நம்ம வந்து சேவைகள் செய்யும் பொழுது பகவானுக்கும் குருவுக்கும் நோக்கி போகிறது. கர்ம மீன்ஸ் அட்டாச்மெண்ட். கர்மா வேர் யூ வாண்ட் டு பெர்ஃபார்ம் சம் கர்மா, அட்டாச்மெண்ட் வில் கம். கர்மம் செயல்கள் செய்யும் பொழுது நம்மளுக்கு வந்து அதன் ரீதியாக வந்து பிணைப்புகள் வருகின்றது. சோ இஃப் யூ பெர்ஃபார்ம் மெட்டீரியல் கர்மா, தென் which அட்டாச்மெண்ட் வில் கம்? பௌதிக ரீதியாக செயல்கள் செய்யும் போது என்ன வருகிறது? ஆன்மீக தளத்தில் நாம் வந்து செயல்படும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கிறது? Yes, this is secret of bhakti yoga. இதுதான் பக்தி யோகத்தின் ரகசியம். So, what is real knowledge? I will finish now. Just what Siddhartha Swami is mentioning in one of his commentary. Bhakti yoga, perfection. Yeah, how to get perfection in knowledge. எப்படி வந்து தூய்மையான ஞானத்தை அடைய முடியும் என்று மகாராஜன் வழங்கப் போகிறார். What are the steps? அதில் வழிமுறைகள் என்ன? Most of the time we will become devotees. We first to understand what Krishna wants really. What is the real meaning of bhakti yoga? How to surrender? What is my duty? பக்தராகிறோம். சமயங்களில் நாம் வந்து குழப்பம் அடைகிறோம். பகவானுக்கு என்ன செய்ய வேண்டும், அவருக்கு என்ன தேவை, எப்படி செயல்களை நாம் செய்ய வேண்டும் என்று குழப்பத்திலே இருக்கிறோம். Atracha prathamam mahatasiva. These are the steps to achieve perfection in your knowledge. Siddhartha Swami said these are the steps. Siddhartha Swami சொல்கிறார், ஞானத்தை பக்குவம் அடைவதற்கு இதுதான் அதனுடைய வழிமுறைகள் என்று. Atracha pratham mahatam seva. First, you want to serve a mahat. As pure devotee. முதலில் வந்து தூய பக்தருக்கு சேவை செய்ய வேண்டும். Like everyone is coming to this temple, first you have to serve Prabhupada. This is Prabhupada's temple. எப்படி இந்த ஆலயத்துக்கு வந்த உடனே முதலில் பிரபுபாதருக்கு வணக்கத்தை செலுத்துகிறோமோ அதே போல இது பிரபுபாதருடைய ஆலயம். Even you are serving Krishna, you are serving under the direction of Prabhupada. This is Guru Sari, Guru Seva, this is not Krishna Seva. பகவானுக்கு நாம் சேவை செய்தாலும் அது பிரபுபாதருடைய கட்டளைக்கு இணங்கதான் நாம் செய்கிறோம். We are performing Krishna Seva, but our mood is this is Guru Seva. நாம் வந்து கிருஷ்ணருக்கே சேவை செய்யலாம், ஆனால் நம்மளுடைய சிந்தனை வந்து இது வந்து குருவுடைய சேவை என்று இருக்க வேண்டும். ஐயா, திஸ் இஸ் தி சீக்ரெட். இதுதான் ரகசியம். பிரதமம் மகத சேவா ததஸ்த தத் கிருபா. இஃப் யூ சர்வ் இன் திஸ் மூட், தென் யூ கேன் ரிசீவ் மர்சி ஃப்ரம் மகத் ஃப்ரம் பியூரிட்டி போட்டி. திஸ் இஸ் செகண்ட் ஸ்டெப். ரெண்டாவது, இந்த ரீதியாக நம் சேவைகள் செய்தால் இந்த தூய பக்தரிடமிருந்து நம் கருணை பெறலாம். அண்ட் தேர்ட் ஸ்டெப், தத் தர்ம ஸ்ரதா. மூன்றாவது, தென் யூ டெவலப் ஃபேத் டுவர்ட்ஸ் தி பாத் அப்படி தீர்த்து போகும்.
அந்த தூய பக்தி, தூய பக்தர் அவருடைய அடிச்சு விடுறது வந்து நம்பிக்கை வருகிறது. If we don't have faith on parampara system, you cannot hear. ஜபிப்பதும் வந்து நம்மளுடைய பரம்பரை மேல் இருக்கக்கூடிய நம்பிக்கையை பொறுத்து இருக்கிறது. You don't think this is the problem, this is the problem, temple, this is problem, this place, this is problem, problem, this is the real problem. If you don't have unflinching faith towards parampara acharyas, you cannot chant, you cannot hear. நாம் வந்து பல பிரச்சனைகளை வந்து இது பிரச்சனை அது பிரச்சனை என்று சொல்கிறோம். ஆனால் மாற சொல்கிறோம், உண்மையில் நம்மளுடைய பரம்பரா மீது நம் நம்பிக்கையில் என்றால் இதுதான் மேல் பிரச்சனை. ஃபர்ஸ்ட் மாத் சேவா, ஃபர்ஸ்ட் சர்வீஸ் டு டிவோட்டீஸ், தென் ரிசீவ் மர்சி. செகண்ட் ஸ்டெப், முதலில் வந்து தூய பக்தருக்கு சேவை செய்ய வேண்டும், இரண்டாவது அவரிடம் கருணையை பெற வேண்டும். தேர்ட் ஸ்டெப், மூணாவது அடி சிரவணம், பை ஹிஸ் மர்சி யூ கேன் ஹியர், கேட்க வேண்டும் அவருடைய கருணையால் நம்ம கேட்க வேண்டும். அண்ட் ஃபோர்த் ஸ்டெப், நாலாவது அடி பகவத் ரத்தி, தென் யூ கேன் லவ் love towards Krishna. This is the fourth step. Bhagavan meedhi nammalodhu patrai valathukollundu. At that stage, dehatvayam vivekatmakam jnanam, that time you can receive the complete knowledge about subtle body and gross body. Andha nilayil dhaan nammalodhiya sukshma udalam moota udalai pathi nam mudiyamaga vandu unara mudiyum. We know we are soul, but we are forgetting we are soul. Nam atma endra nam theriyum, ana adu marandhu pogirum. Many cases, we know we are not a body, we are soul, and my duty is 24 hours to serve Guru and Krishna, forgetting this material world. But practically, it comes to do it. Namal theriyum nam atma, nam 24 mani neram bhagavanukku sevai seigirom, ana irundha pogirom idai marandhu pogirom. He said, no, when you develop love, that time you can realize about gross body and subtle body, you can get complete knowledge about gross body and subtle body. Anbu nilaiyai adaiyum bolathu dhaan nammalukku vandhu indha sukshma sarigam idhayathai patti endra visambandhathai unara mudiyum. Tato drana bhakti, after that you have unflinching bhakti. அதற்கு அப்புறம் தான் strong devotion, அசைக்க முடியாத நம்பிக்கை வருகிறது. பகவத் தத்துவ ஞானம், then you can know the tattva, real knowledge about Krishna. அதற்கு அப்புறம் தான் பகவான் கிருஷ்ணரை பற்றியான முழு தத்துவத்தை உணர முடியும். தத்தஸ்த கிருபையா சர்வ ஜ்ஞானத்வாதி பகவத் குணம் அபிபாவம். And after that stage, with Krishna's our mercy, all Krishna's good quality will reveal. You can realize this Krishna, how Krishna is merciful, how Krishna is beautiful, all this quality is beautiful. And then kapurandhan bhagavan odiye perumigalai vande naam vande unara mudiyum. So therefore this karma yoga, bhakti yoga is another name, which is nishkama karma yoga. Bhakti yoga is another name. This is aspect. பக்தி யோகத்திற்கு மற்றொரு பேர் சொல்கிறார், அதாவது நிஷ்காம கர்ம யோகம். நிஷ்காம கர்ம யோகா for the pleasure of Guru and Kodanga. Nishkama Karma Yoga என்றால் குரு விற்கும் பகவானின் இன்பத்திற்காக செயல்படுவது. Yes. Then our heart becomes cleansed. நம்முடைய இருதயம் அதற்கப்புறம் தூய்மை அடைகிறது. Then we receive mercy. அதற்கப்புறம் கருணையை பெறுகிறோம். And according to mercy, we'll develop faith towards parampara systems. அந்த கருணைக்கு ஏற்ப நம்முடைய பரம்பரின் மீது நம்பிக்கையை நாம் வந்து வளர்த்துக் கொள்வோம். Then we can chant and hear. அதற்கப்புறம் நம்ம ஜபிக்கலாம், அதற்கப்புறம் நம்ம கேட்கலாம். Then we'll develop love towards Krishna. அதற்கப்புறம் தான் பகவான் மீது நம்ம அன்பை வளர்த்துக் கொள்வோம். And then we get complete knowledge about this subtle body and gross body. அதற்கப்புறம் தான் இந்த இந்த உடலை பற்றியும் இந்த சூக்ஷ்ம உடல் ஆத்மாவை பற்றியும் வந்து அறிந்து கொள்வோம். Then unflinching bhakti, அசைக்க முடியாத நம்பிக்கை பக்தி. Then பகவத் தத்துவ ஞானம், அதற்கப்புறம் தத்துவ ஞானம். Then all the good quality, அதற்கப்புறம் பகவானுடைய உன்னதமான குணங்கள் எல்லாம் நம்மளுக்கு வந்து வெளிப்படுத்தி தெரியும். இதுதான் வழிமுறைகள். முதலில் கர்ம யோகத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். கிருஷ்ணஸ் அட்வைஸ் அர்ஜுனன், அர்ஜுனன் வந்து சன்னியாசியாக போகிறேன் என்றால் விஷ்ணு வேண்டாம் என்று சொல்கிறார். You have to work for me. நீ வந்து எனக்காக செயல்களை செய்ய வேண்டும். One family, we don't have father, mother, money, but still you have to deal with money, Krishna's money. We don't have child, but if you accept 100 disciples, then you are 100 child. You have to arrange marriage.
இப்ப சன்னியாசி சன்னியாசியாக இருக்கக்கூடியவர்கள் வந்து பணத்தை எல்லாத்தையும் விட்டுவிட்டு தான் நீங்க வருகிறார்கள். இருந்தாலும் கிருஷ்ணருடைய பணத்தை வந்து அதன் மூலியமாக செயல்பட வேண்டும். குடும்பத்தை தியாகம் பண்ணி வருகிறார்கள். நீங்க வந்து சீடர்கள் மூலியமாக பல குழந்தைகள் வந்து அவர்கள் பெறுகிறார்கள். பெரும்பாலும் கிரகஸ்தர் சொல்கிறார்கள் இந்த குடும்ப வாழ்க்கை என்பது வந்து ரொம்ப கஷ்டமான வாழ்க்கை. மாறா சொல்கிறார் இந்த சன்னியாச வாழ்க்கை என்பதும் கஷ்டமான வாழ்க்கை தான். பட் ஓன்லி டிஃபரன்ஸ் யுவர் ஃபேமிலி இஸ் மயா ஃபேமிலி, அவர் ஃபேமிலி இஸ் கிறிஸ்மஸ் ஃபேமிலி. ஒரே வித்தியாசம் என்னவென்றால் நம்மளுடைய குடும்பம் வந்து மாயினால் ஏற்படுகிறது, அவர்களுடைய குடும்பம் வந்து கிருஷ்ணருக்காக. யுவர் ஃபேமிலி வி ஹேவ் ஆல்சோ ஃபேமிலி, யூ அண்டர்ஸ்டாண்ட், யுவர் ஃபேமிலி யுவர் சன் யுவர் கிரஸ்தர். நாம் சொல்கிறோம் கிரேஸ்தர் என்று. ஃபைவர் சிங் அண்ட் கிரேஸ்தர். ஏன் கிரேஸ்தர் சொல்கிறோம்? மை ஃபேமிலி பெட்டர் அண்ட் கிரேஸ்தர். ஏன் குடும்பம்? பட் ஹியர் திஸ் இஸ் கிறிஸ்தஸ் குருஸ் ஃபேமிலி, ப்ரோபாஸ் ஃபேமிலி. அந்த மாறா சொல்கிறார் அவர்கள் வந்து இது கிருஷ்ணனுடைய குடும்பம், குருவுடைய குடும்பம் என்று சொல்லி. யூ ஹேவ் டூ ஃபேமிலி, யூ ஹேவ் ஓன்லி ஒன் ஃபேமிலி, யூ ஹேவ் ஓன்லி மாயா ஃபேமிலி. மாறா சொல்கிறார் அவர்களுக்கு வந்து ரெண்டு குடும்பம் இருக்கிறதா, நம்மளுக்கு ஒரே குடும்பம் மாயை, மாயா என்ற குடும்பம் தான் இருக்கிறது. அண்ட் வி ஆர் கனெக்டட் டூ ஃபேமிலி. ஆனா மகாராஜா அவர்கள் சொல்கிறார் அவர்கள் வந்து ரெண்டு குடும்பத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார். அவர் குருதேவ் விஷ்ணு சார், குரு சம்சார், கிருஷ்ண சம்சார். அவர் குருதேவ் விஷ்ணு சார், திஸ் இஸ் குரு சம்சார், குருஸ் ஃபேமிலி அண்ட் கிருஷ்ணஸ் ஃபேமிலி. அப்ப மகாராஜ் சொல்கிறார் இது வந்து குருவுடைய குடும்பம், கிருஷ்ணனுடைய குடும்பம் என்று. யாஸ், இஸ் ஹாஸ் குரு சம்சார், பிரபா குடும்பம் தி சம்சார், ஹிஸ் ஃபேமிலி. Now we are entering to Krishna Sansar. If someone is unable to enter to Guru Sansar, he can't enter to Krishna Sansar. He can't perform bhaja. முதலில் வந்து நம்முடைய இந்த குருவுடைய குடும்பத்திற்கு போக முடியும், போக வேண்டும். அதற்காக தான் கிருஷ்ணனுடைய குடும்பத்திற்கு போக முடியும். எப்படி ஸ்ரீ பிரபுபாதர் இந்த இயக்கத்தை ஆரம்பிக்கும் பொழுது நம்மளுக்கு எல்லாம் இதற்கீழே வந்து கிருஷ்ணனுடைய குடும்பத்திற்கு இருக்கு போகிறோம். Like you are working for your family, we are working for our guru, our family. நாம் எப்படி குடும்பத்திற்காக வேலை செய்கிறோமோ அதே போல மகாராஷ்டிரம் போன்றவர்கள் வந்து பகவான் குருவருக்கும் கிருஷ்ணருக்காகவும் வேலைக்கு செய்கிறார்கள். பட் திஸ் கர்மா வர்க்கிங் ஃபார் திஸ் ஃபேமிலி ஆஃப் குரு, குரு ஃபேமிலி அண்ட் கிருஷ்ண ஃபேமிலி, இட் டிவோர்ஸ் தான். ஆனா குரு குருவும் கிருஷ்ணருடைய குடும்பத்திற்கும் உழைக்கும் பொழுது இது வந்து பக்தியை கொடுக்கிறது. அண்ட் யுவர் வர்க் ஃபார் யுவர் ஃபேமிலி கிரேட் கர்ம வந்தனா. நாம் வந்து குடும்பத்திற்காக உழைக்கும் பொழுது இது நேரம் நாம் வந்து பிணைக்கப்படுகிறோம், பற்றி பிணைக்கப்படுகிறோம். ஓகே, தேங்க் யூ, திஸ் இஸ் எ பிக் டாபிக். நன்றி. சோ ஐ வாண்ட் டு கன்க்ளூட் ஹியர் மகாராஜ் இந்தியோட. சோ இட்ஸ் யுவர் சமான் ஹவ் எனி க்வெஸ்சன் யாருக்கு கேள்விகள் எல்லாம் சொல்லுதா நீங்க சொல்லுங்க. எனி க்வெஸ்சன்ஸ் எனிபடி, ப்ளீஸ் ரேஸ் யுவர் ஹேண்ட்ஸ் வித் மை பாஸ் தி மைக். Okay, then everyone have to work for Guru Sansar. Be ready. அப்படி என்றால் எல்லாரும் குருவுடைய குடும்பத்திற்காக வேலை செய்ய தயாராக வேண்டும். Yes, this is our life. We came to Krishna consciousness. We want to give up this material world. நம்ம கிருஷ்ண ஏகத்துக்கு வந்ததே வந்து பௌதிக குடும்பத்தை விடுவதற்காக தான். Yeah. You want, yeah. Probably you want to ask something. perform bhakti? No. Or do we have to be everything in perform bhakti? Can we perform bhakti while in family? Yeah. Yeah, ask your question. Only guess, like Tamil person. பெரும்பாலும் வந்து இப்ப இருக்கிற மேடையில வந்து நம்ம வந்து காங்கிரிகேஷன் ஓடி, அதாவது வெளியிலிருந்து நம்ம வந்து ஆலயத்தில் சேவை செய்ய வேண்டியது பக்தருடைய சம்பந்தத்தோடு வந்து இருக்கிறோம். அப்போ பிரபுடைய கேள்வி என்னன்னா, குடும்பத்தில் இருக்கும் பொழுது இந்த மாதிரி சம்பத்தின் மூலியமாக நாம் வந்து உன்னத நிலையை அடைய முடியுமா என்று பிரபு கேள்வி. ஆக்சுவலி ஃபேமிலி லைஃப் வாட் ப்ராப்ளம், அப்புறம் மனசு சொல்லிக்கிறார் குடும்ப வாழ்க்கை என்றாலே ஒரு பிரச்சனை, அட்டாச்மெண்ட், பந்தம். Attachment always creating. Attachment for a wife, attachment for children, attachment for a house, marriage sakti. Manai meedha aasai, kulandhigal meedha aasai, veedin meedha aasai. My son, my daughter, my wife, my house, my car.
என்னுடைய மகள், என்னுடைய மகள், என்னுடைய கார். If someone is grasta, but he is unattached, he is connected with Guru service, he can buy property. But if he is grasta, he is not asking for it. He is not asking for it. He is not asking for it. We are not connecting our spiritual life with marriage. You understand? Someone is grasta or someone is brahmachari. No. We are not asking for it. ஆசிரமத்தோட வந்து சம்பந்தப்பட்டது கிடையாது. Actually our ambition is how to develop our attachment towards Guru and Krishna, Guru and Gauranga, that is important. நம்முடைய நோக்கம் என்னவென்றால் குருவிற்கும் கிருஷ்ணருக்கும் எப்படி நம்மளுடைய பக்தியை செலுத்துவது. If someone is not married, if someone is brahmachari but he don't have attachment towards Guru and Gauranga, his life is as like as grihastha. அப்போ ஒரு பிரம்மச்சாரி அவர் வந்து குருவிற்கும் கிருஷ்ணருக்கும் அவருக்கு வந்து ஒரு அன்பு இல்லை என்றால் அவருக்கும் கிருஹஸ்தருக்கும் வித்தியாசம் கிடையாது. சொல்கிறார் பகவான் குரு குருவிலும் பகவான் மீதும் பற்றில்லாத நிலை இருக்கும் பொழுது எல்லா ஆசிரமத்திலும் வந்து சிரமம் தான். பிரம்மச்சாரி கிரஹஸ்த வானப்ரஸ்த சன்னியாசி problem, but in grihastha life there is 100% problem, in brahmacharya life 50% problem. ஆனா குடும்ப வாழ்க்கையில வந்து 100% பிரச்சனை, துறவர வாழ்க்கையில வந்து 50% பிரச்சனை. Because in grihastha life your wife, your children, everything is there. Therefore better whenever you have time. You have to find out time. How to just come to temple and engage in the service of Guru and Gauranga. அதனால் நம்ம வந்து கிரகஸ்தர் கூடியனா எப்பொழுதுமே நேரத்தை செலவழித்து இந்த ஆலயத்துக்கு வந்து எப்படி இந்த சேவை செய்ய வேண்டும் என்று பார்க்க வேண்டும். கிருஷ்ணன் டேக் கேர் ஆஃப் ஃபேமிலி. இஃப் யூ ஸ்டார் குரு அண்ட் கோரங்க, கிருஷ்ணன் டேக் கேர் ஆஃப் ஃபேமிலி. திஸ் இஸ் குரு'ஸ் ஃபேமிலி, திஸ் இஸ் கிருஷ்ணன்ஸ் ஃபேமிலி. We have to set up this mind. This is not my family. I should not worry about that. நாம் வந்து குருவிற்கும் கிருஷ்ணருக்கும் சேவை செய்யணுமா? நம் குடும்பம் நம்மளுடைய குடும்பத்தை வந்து கிருஷ்ணர் பார்த்துக்குவார். இது நம்மளுடைய குடும்பம் கிடையாது, குருவுடைய குடும்பம், கிருஷ்ணருடைய குடும்பம். But this grihastha, Prabhupada said, my disciples, grihastha disciples, Prabhupada said, they are grihastha brahmacharis. Prabhupada சொன்னா என்னுடைய grihastha சீடர்கள் வந்து அவர்கள் வந்து grihastha grihastha இருக்கக்கூடிய துறவ வாழ்க்கையை வாழ்கிறார்கள். Yeah. They are like practical sannyasis. Many places Prabhupada was so proud for their grihastha. பிரபுபாதர் வந்து அவருடைய குடும்ப கிரஹஸ்த பக்தரடியை பார்த்து பெருமைப்படுகிறார். We don't have any discrimination about brahmacharya and grihasthas. நாம் வந்து எதையும் பாரபட்சம் பார்ப்பது கிடையாது பிரம்மச்சாரிக்கும் கிரஹஸ்தருக்கும். Who is dedicated to Guru and Gauranga is real satan, is real devotee. நம்முடைய நோக்கம் குருவிற்கும் கிருஷ்ணருக்கும் நம்மளுடைய வாழ்க்கையை சமர்ப்பிக்க வேண்டும். Not that we'll become brahmacharya and sannyasi and we'll become a big burden to the temple. We'll not do any service, only we take facilities, we'll not serve Guru and Gauranga. What is the goal of this brahmacharya and sannyasi? Brahmacharya sannyasi yama agi inda aalayathukku nammalaal enna upayogamum illai endral adinda brahmachariyo sannyasiyude vaalkaiyude nokkam enna? Important is how to dedicate our life to Guru and Gauranga. முக்கியம் என்னவென்றால் குருவிற்கும் கிருஷ்ணருக்கும் நம்முடைய வாழ்க்கையை எப்படி அர்ப்பணம் பண்ணுவது. This life, this is the challenge. 50% challenge. If you want to serve your son, daughter, wife is there. But anyhow, we have to give up. மன சுசாட்சி கிரகஸ்த வாழ்க்கை என்றாலே கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். மகன், குடும்பம், குழந்தைகள் என்று இருந்த போதிலும் நாம் வந்து இதை செய்துதான் சர்வீஸ் ஆஃப் குரு அண்ட் கோரங்கா. And don't stay in house. நேரத்தை நீங்களே வந்து செலவழித்து குருவுக்கும் கிருஷ்ணருக்கும் நீங்க வந்து அந்த நேரத்தை வந்து சமர்ப்பிக்க வேண்டும். எப்பெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ ஆலயத்துக்கு வாங்கல். If you stay in your house, then you have to take care. Oh, here is, we have to paint here. Yeah, this chair is broken. Yeah, this is always a fine go here. Even your child, my ceiling is like, now this color is just like that. Always you look. Even if you go to bathroom, you'll see my tile is falling down. Just don't stay in your house. Come to temple. Maharaj said, yes, yes. Veetil in Tamil, aalayathu thong. Ena veetil in da, pala yosane. Inga madam kuriya varnathai moosa vendam. Inga idu vandu seri seiya vendam. Endra pala yosane inga veetil in da. Ena aalayathu thong. Because you perform karma and attachment is there. This is karma result. Your house is karma's result. Attachment is there.
ஏன்னா நாம் வந்து இந்த கர்மம் இந்த பந்தத்தில் பிணைக்கக்கூடிய செயலை செய்யும் பொழுது இதை நாம் மாட்டிக்கொள்கிறோம். Therefore, please, whenever you have time, just come, don't consider Amidrashta and Brahmachari. How to develop attachment towards Guru and Gauranga, that is our principle. அப்போ நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வாங்க, நீங்க ரொம்ப யோசிக்க வேண்டாம், நான் கிரகஸ்தா, நான் வந்து சன்னியாசி என்று. நம்மளுடைய நோக்கம் என்னவென்றால் குருவிற்கும் கிருஷ்ணருக்கும் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி அர்ப்பணப்படுவது. Without attachment to Guru and Gauranga, life is miserable for everyone. அப்போ இந்த வாழ்க்கையை குருவிற்கும் கிருஷ்ணருக்கும் நம்ம அர்ப்பணம் பண்ணவில்லை என்றால் இது துன்பமிக்க ஒரு வாழ்க்கை மாற சொல்கிறார். ஓகே, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணன், தேங்க்யூ. திஸ் இஸ் டைம் கிருஷ்ணகன்யாலால் கீஜ ஜெகநாத் பிரதேஷ் சூத்ரமாரணி கீஜ கோவிந்தனன் பிரபு கீஜ சம்பித் லப்தபிந்த கீஜ நிகாய் கோர் கமாண்டே.